கோழி பண்ணை வச்சு கோடீஸ்வரன் ஆகணும்னு பிளான் பண்ணுறீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நம்ம திருச்செங்கோடு டு ராசிபுரம் போகிற மெயின் ஹைவேலேருந்து சரியாக 2.3 கிலோமீட்டர் சர்வீஸ் ரோட்டில் 3 ஏக்கர் 25 சென்ட் இடம் தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம இடம் பார்த்திங்கன்னா கிழமேற்கு 1050 அடி லென்த்தும், அகலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தார் ரோடு பேஸே ஒரு 170 அடி வருங்க. நீங்கள் 500 அடியில் செட் அடித்தாலும் சரி, இல்லை 300 அடியில் செட் அடித்தாலும் சரி, நம்ம தேவைக்கு ஏற்றாப்புல அடிச்சுக்கலாம். கோழி பண்ணை அமைக்க செட் ஆகுமான்னு யோசிக்காதீங்க. பக்கத்துலேயே பாருங்கள் எவ்வளோ பெரிய செட்டு போட்டிருக்காங்கன்னு காட்டுறேன். அதனால் லைசன்ஸ் வாங்குறது ரொம்ப ஈஸி. வீடியோ போட்டு கேரண்டியாக சொல்கிறேன், ஒரே வாரத்தில் இந்த இடம் ஓடிடும். இந்த இடத்தோட ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு டக்குனு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. பை கைஸ்.